Hi friends, நான் உங்க மெக்கானிக் மேன் சேனல் வினோத் குமார் பேசுறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா சூப்பர் எக்ஸல் வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வண்டி தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்டார்டிங் ட்ரபிள் ஸ்டார்ட் ஆகல. இதுக்கு தேவையானது ஒண்ணும் இல்ல. பிளக் ஸ்பேனர் ஒரே ஒரு கம்பி. சப்போஸ் இன்னர் கம்பி என்கிட்ட இல்ல அப்படினா கட்டு கம்பி ஏதோ இல்ல பெட்ரோல்ல கூட கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளக் சப்போஸ் இந்த வண்டியில இருக்கிற பிளக் சரியில்லை அப்படினா வேற பிளக் புதுசா கூட வாங்கி வந்து போட்டுருங்க. ரொம்பலாம் இல்ல 70 ரூபாய் தான் வரும் பிளக். வாங்க வண்டி ஸ்டார்ட் ஆகலனா முதல்ல பெட்ரோல் ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிட்டு டியூப் இது வரைக்கும் பாருங்க. இதை முதல்ல இழுங்க. இழுத்தீங்க அப்படின்னா பெட்ரோல் உங்களுக்கு இறங்குதான்னு முதல்ல பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக வரணும். வந்ததுக்கப்புறம் இன்செர்ட் பண்ணியும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா தான் நம்ம அடுத்தது ஃப்ளக்கை பார்க்கணும். பெட்ரோல் இறங்காமலே ஃப்ளக் மட்டும் கைட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் என்னங்க நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணோம் வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு பெட்ரோல் இறங்குதான்னு பார்த்துங்க. பெட்ரோல் இறங்குது அப்படின்னா அதுக்கப்புறம் பெட்ரோல் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஒயரு ஒன்றுத்தில் அடாப்டர் இருக்கும் பிளாக் கலரில். அதை எடுத்துகிட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ளக்கு கழட்டுறோம். கழட்டிட்டு அதுக்கப்புறம் சாவி ஆன் பண்ணியிருக்குதான்னு பாருங்கள். பார்த்துட்டு கையை தள்ளி வைங்க. இல்லைனா கையில் ஷாக் அடிக்கும். கை தள்ளி வச்சுட்டு இப்படி கிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஸ்பார்க் வருதான்னு பாருங்கள். கரண்ட் வரல அப்படின்னா ஒயருங்க கட் ஆகிடுது, இல்லைன்னா லைன் ப்ராப்ளம்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ளக்கு தான் ப்ராப்ளம். பாருங்கள் ரொம்ப பிளாக்காக இருக்குது. இந்த ஃப்ளக்கை எடுத்துகிட்டு ஒன்று க்ளீன் பண்ணி போடலாம், இல்லைன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா வேறு ஸ்பேர் ஃப்ளக்கு, அதை போட்டு கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறது அப்படின்னா இது மேலே மட்டும் க்ளீன் பண்ணுறதில்ல, இது உள்ளே வந்து கறி இருக்கும் நிறைய. அந்த கறியை சுரண்டிங்கன்னா தான் கரண்ட்டு சரியான முறையில் பாஸ் ஆகும். கம்பி உள்ளே விட்டு நல்லா இப்படி கொடாயிடும். சப்போஸ் எங்கிட்ட கம்பி இல்லைங்க அப்படின்னா வீட்டில் கட்டு கம்பியோ ஸ்லைடு பின்னு நம்ம ஏர் பின்னு லேடிஸ் யூஸ் பண்ணுறாங்களே அந்த பின்னு கூட யூஸ் பண்ணலாம். உள்ளே இருக்கிற கறி வெளியே வரணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. க்ளீன் பண்ணிட்டோம். அப்பயும் அந்த மேலே இருக்கிற கரையல்னு இருக்குது. இந்த கறியெல்லாம் போனோம் அப்படின்னா பெட்ரோல் ஆஃப் பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த டியூப்பை பிடுங்குங்க. பிடுங்கிட்டு இந்த டியூப்பில் இருக்கிற பெட்ரோல்லையே இந்த மாதிரி பண்ணி 2 முறை ஒதுர்னிங்க அப்படின்னா அந்த கறி ரிமூவ் ஆகிடும். அவ்வளோதான், புதுசாகிடுச்சிங்களா. இப்போ நம்ம ஃப்ளக்கை மாட்ட போகிறோம். கையிலே ஏற்றுங்க. எடுத்தோடனே ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணாதீங்க. ரொம்பலாம் டைட் பண்ண வேணாம். சும்மா உங்கள் கையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு வேலை. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம சேனலில் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.